to the second session. The first speaker for today is Kathadi S. Ramamurthy. Sundareswara Ramamurthy, popularly known as Kathadi S. Ramamurthy, born on 30th April 1938, is a veteran with stage experience of over 50 years. He has acted in more than 6,000 stage plays, and his group stage creations is still running strong after 45 years, without about 40 productions to his credit. Kathadi S. Ramamurthy has acted in more than 75 films and over 100 television serials on various channels. He received the prestigious Kalaimamani Award from Tamil Nadu Ilaya Isaya Nataka Mandram in 1994. This was followed by Natakala Siromani in the year 1997 from Nungambakkam Cultural Academy and Nataka Kala Sagar from Bharati Kala Sangam, Kuwait in the same year. During 1999, he received the Nadigai Chudamani from Krishna Gana Sabha, Nataka Kratnam from Nataka Academy in 2002, Nataka Kala Nipuna from Mylapore Fine Arts during 2005, Vani Kala Sudhakara from Thyaga Brahma Gana Sabha during 2005, and Nataka Padmam from Brahma Gana Sabha. During December 2008, he received the Nadipisaik Silver Award from Alaya Urava Thandaka Karagam and Silver Jubilee Performance on Stage awarded from Bharat Cultural Social Academy in January 2009. Apart from this, he has received several awards from various other institutions and organizations. He also received the prestigious Mylapore Academy Award for the Best Comedian and Best Actor on many occasions. He bagged the Best TV Serial Comedy Award for the Mylapore Academy for the year 2010 also. In October 2010, he received the Best Comedian Award for Tamil Nadu Small Savings Scheme Department. Shanmugananda Sangeeta Sabha, New Delhi, conferred the title Nataka Ratnam in March 2011. He's traveled entire India for performances and has also performed in the United States and the Middle East quite a number of times. As an approved A-grade artist from both All India Radio and Doordarshan, he performs for them regularly. Give your hands for Kathadi Ramamurthy. Thank you. Good evening, ellarukkum vanakkam. Naan nadagathile valandhavan, nadagathile vaazhndhu kondirupavan. அதுக்காக நான் படிக்கலேன்னு முடிவு பண்ணாதீங்க. நான் விவேகானந்தா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. நான் படிக்க போ ஆரம்பித்த போது உங்கள் அப்பா அம்மாவே பிறந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். 1955 நான் என்னுடைய கிராஜுவேஷன் முடித்தேன். அதான் பிகாம் கிராஜுவேட். இங்கே கூட சொல்லலைன்னா நான் பிகாம்னு உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? ஆக மொத்தம் நானும் படிச்சிருக்கேங்கிறத நீங்கள் ஒத்துட்டு தான் ஆகணும். ஐ எம் ஆல்சோ ஸ்டில் ஏ ஸ்டூடெண்ட் லைக் யூ. ஏன்னா உங்களுக்கு எனக்கு கொஞ்சம் வயசு வித்தியாசம் அவ்வளோதான். நான் 73 வயசு இளைஞன் அவ்வளோதான். ஆனால் இன்னமும் நடிப்பு துறையிலே நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பது உண்மை. முதல்ல உங்களுக்கெல்லாம் நாடகத்தை பற்றி தெரியணும்னு நினைக்கிறேன். இப்போ அதாவது உங்கள் அப்பா அம்மாவை உங்கள் தாத்தா பாட்டி நாடகத்தை தவிர இல்லை மியூசிக் கச்சேரிக்கு அழைச்சின்னு போயிருப்பாங்க. இப்போ உங்களை அழைச்சின்னு வரத்துக்கே உங்கள் அப்பா அம்மா பயப்படுறாங்க. காரணம் நீங்கள்லாம் அவங்கள விட புத்திசாலிகளுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. தப்பாக நினைக்காதீங்க. அதனால் நாடகத்துக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் ரொம்ப குறைச்சலாக இப்போ அமைஞ்சிருக்கு. நாடகம் வேற, நீங்கள் பார்க்குற சினிமாவோ அல்லது டிவி சீரியலோ வேற. நாடகம் என்பது நிஜம், டிவி சீரியல் அல்லது சினிமா நிழல். நாடகத்தில் தப்பு பண்ணால் தப்பு பண்ணது தான், திருத்திக்க முடியாது. அதனால தான் வாழ்க்கையில் நாடகத்தை முன்னோடியாக எடுத்துக்கிட்டு நாம் பழகணுங்கிறது முக்கியமான விஷயம். நாடகத்தில் இருக்கிற இன்னொரு பெஸ்ட் குவாலிட்டி பங்க்சுவாலிட்டி. 6:30 நாடகம் ஆரம்பிச்சுருந்தா நாங்கள் ஆரம்பித்து தான் ஆகணும். அதில் யார் வந்தாங்க வரலைங்கிறத பற்றி ஆடியன்ஸுக்கு கவலை இல்லை, அது நாடகம் நடத்துகிறவங்களுடைய கவலை. அந்த பங்க்சுவாலிட்டி வரும். ரெண்டாவது, அதாவது ஒரு சிச்சுவேஷனை சமாளிக்கக்கூடிய திறமை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. நான் உங்கள் மாதிரி இந்த உங்கள் ஸ்கூலில் வருஷம் நாடகம் போடுறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் விவேகானந்தா காலேஜில் படிச்சுட்டு இருந்தபோது வருஷம் 3 நாடகம் காலேஜ்லேயும் போது போடுவோம். ஒன்று தமிழில், ஒன்று இங்கிலீஷில், ஒன்று சம்ஸ்கிருதத்தில். இங்கிலீஷ்லேயும் சம்ஸ்கிருதத்தில் போட்டிருக்கிற நாடகங்களை பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரியாது, தமிழில் போய் நடக்கிறது மட்டும்தான் புரியும். இருந்தாலும் நாடகம் நடத்துவோம். நான் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ட்ராமா வந்து கொஞ்சம் சொல்லித்தரத்துக்கு என்னவோ நான் நடிப்பில் பெரிய புலவன் நினச்சிட்டு என்னை கூப்பிட்டாங்க. நான் போனேன். அங்கே திரௌபதி வஸ்திராபரணம்ங்கிற ஒரு நாடகம், மகாபாரத கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு தெரியாதுன்னு சொல்லாதீங்க, அது எப்பிக்கு. அது தெரியலன்னா அப்புறம் நம்ம இந்தியனாக இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லை. மகாபாரதத்தில் திரௌபதி வஸ்திராபரணம் துரியோதனன்ட்ட தர்மர் சூதாட்டத்தில் தோத்த பிறகு திரௌபதியை கொண்டு வந்து சபையில் நிறுத்தி அவர் சேலையை உருவுறது. இப்போ சினிமாவில் நிறைய இடத்துல அது உருவிட்டுருக்காங்க.
என்ன, அதை படித்தோம், இதை காசு கொடுத்து பார்க்குறோம், அவ்வளவுதான். அந்த திரௌபதி வஸ்திராபரணங்கிறதுல துச்சாதனன்னா ஒரு பையனும், திரௌபதியா ஒரு பையனும், ஏன்னா லேடிஸ்லாம் வந்து ஆக்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அவங்க வாழ்க்கையில் தான் நடிப்பாங்களே வழியே மேடையில் நினைக்கிறது இல்லை. அதனால் ஸோ அந்த துச்சாதனன் வந்து திரௌபதி பையனாக நடிச்சவனுடைய சேலையை உருவணும். நாங்கள் எப்படி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தோம், திரௌபதி வேஷம் போட்டுருக்குமோ இந்த சேலையை உருவ கொஞ்சம் இப்படி சைடிங்கிட்ட உருவான், இது மாதிரி ஒரு போடிய மாதிரி ஒரு சைடிங் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஆள் உட்காதுன்னு நிறையா புடவை வச்சுருப்பான். அந்த அவன் இழுக்க இழுக்க அந்த புடவையை ஜாயின் பண்ணி விடுவான். அது மாட்டுக்கு புடவை வந்துட்டே இருக்கும். ஒரு 5 செகண்ட் டைம் ஆகிய அப்புறம் இருக்கிற புடவை தீர்ற வரைக்கும் தான், அது வரைக்கும் சொல்லிட்டு அப்புறம் கிருஷ்ணானவன் வரா மாதிரி வந்து முடிச்சிருப்போம். இதில் ஒரு சின்ன விஷயம், அந்த துச்சாதனா நடித்த பையனுக்கும் திரௌபதியா நடித்த பையனுக்கும் ஏற்கனவே ஸ்கூல்ல தகராறு. அந்த விஷயம் எனக்கு தெரியாது. என்ன பண்ணா, துச்சாதனா நடிக்கிற பையன் திரௌபதி புடவையை இழுக்க ஆரம்பிச்சவனே அவளை ஓரத்தில் போட விடாம நடுப்புலயே நடிச்சு பிடிச்சி இழுக்கவே ஆரம்பிச்சிட்டான். நினைச்சு பாருங்க, திரௌபதி கட்டின்றது ஒரே உருவே புடவை தான், அவ எத்தனை நாளைக்கு சுத்த முடியும்? கொஞ்ச நாளை சுத்தி சுத்தி பார்த்தான், இருக்கிற ஆத்திரத்துல புடைய பிடிச்சி ஒரு இழுவிப்பா இருக்க, திரௌபதி அன்ற வேற நிற்கிறா. கொஞ்சம் முக்கியமான கட்டத்துக்கு இங்கதான் வரேன், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். அதுக்குதான் நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு. அந்த திரௌபதியா நடிச்ச பையன் சொன்னேன், கிருஷ்ண பரமாத்மாவே என்னை சேலையை கொடுத்து காப்பாற்று என்று சொன்னேன், என்னை ஒரு ஆண்மகனாவே மாற்றி விட்டாயேன்னுட்டான். அப்கோர்ஸ் அவன் மகாபாரத கதையை மாத்திட்டான், அது வேற விஷயம். பட் அந்த இடத்துல அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவனுக்கு தோணித்து பாருங்க, அதுதான். அதே மாதிரி இந்த நாடகத்தில் நடிக்கும் போது நிறைய சிச்சுவேஷன்கள், அது அதை சமாளிக்கக்கூடிய திறமை வேணும். அது வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சீரியல் பாருங்க வேண்டாங்கள, சினிமா பாருங்க வேண்டாங்கள, ஆனால் நாடகத்துக்கு ஒரு அது ஒரு தனியாக ஒரு 5% ஒதுக்கி, உங்கள் டயத்தை ஒதுக்கி வச்சு நாடகம் எங்கே நடந்தாலும் போய் பாருங்கள். அப்போ தான் அதனுடைய ரியாலிட்டி, அதாவது உண்மையை என்னன்னு தெரிய முடியும். ஸ்டேஜில் நின்று பேசுறது எவ்வளவு கஷ்டங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப பேருக்கு ஸ்டேஜில் ஆடணும்னா போடியம் இல்லைன்னா பேச்சே வராது. போடியம் எதுக்காகனா அவங்க கைகால உதறதை மறைக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இவர் நண்பர் பரமேஸ்வரன் கேட்டார், சார் போடியத்தை பேசுறீங்களா இல்லை நடந்துட்டே பேசுறீங்களான்ட்டு. நான் ரெண்டும் பேசுவேன், ஆனால் நடந்துட்டே பேசினா உங்களுக்கு சௌரியம், யாராவது ஏதாவது கல்லுகளில் எடுத்தாங்கன்னா ஓடுறதுக்கு சௌரியமாக இருக்குங்கிறதுக்காகத்தான். எனக்கு 18 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன், சார் நாங்கள்லாம் நகைச்சுவையாக பேச ஆரம்பித்தோன்னா நாங்கள் நகைச்சுவையாக பேசணும்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருப்போம், அது நகைச்சுவையாக இருக்கா இல்லையாங்கிறத பற்றி தெரியாது. ஆனால் ஒரு டைம் கான்செப்டே இல்லாமல் போய்டும், சில சமயம் கொஞ்சம் ஓவராக பேசி மற்றவங்களோட மனசை புண்படுத்திடுவோம் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், பரவாயில்ல நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டு. அவருக்கு என்ன சொல்லிட்டு ஓரமாக உட்கார்ந்துட்டார், இங்கே நின்று பேச போகிறவன் நான் தான். அதனால் நான் திருப்பி திருப்பி நான் உங்கள் கல்வி உங்கள் கால ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறது, ஸ்கூல் டேயும் போது ஒரு நாடகத்தை ஒரு 2 மணி நேரம் யாராவது எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறது தயாராக இருக்கோம். வந்து ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல விதமாக பண்ணலாம். ராஜாமுத்து ஸ்கூலில் மீனாமுத்தி அவர்கள் வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து வராத விஷயம், அவங்க இங்கிலீஷில் பண்ணுறாங்க. நான் போய் உட்காந்து நாடகம் பார்ப்பேன், பாதிக்கு மேலே புரியறது இல்லை. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கிறதுனால இல்லை, அது இதுக்கு தப்பாக நினச்சிடக்கூடாது. அவங்க பேசுகிற இங்கிலீஷ் எனக்கு புரியல, அவ்வளோதான். மேற்கொண்ட ஒரு இன்னொரு சின்ன விஷயம் வந்து, உங்களுக்கு எப்படி காத்தாடின்னு பேர் கிடைச்சதுன்னு சொன்னார், கேட்டார். என்ன பேர் அப்பா அம்மா வைக்கிறது, இது கிடைக்கிறது என்ன இருக்குது? எனக்கு அப்பா அம்மா எனக்கு வச்ச பேர் ராமமூர்த்தி. ஆனால் 1958-59 நாங்கள் காலேஜிலேருந்து வெளியில் வந்த பிறகு என்ன பண்ணுறதுன்னு பொழுதுபோக்கே ஒன்றும் தெரியாது. ஏன்னா கிரிக்கெட்டு, ஹாக்கி, ஃபுட்பால் இதெல்லாம் விளையாடுற அளவுக்கு எங்களுக்கு உடம்புல தெம்பு இல்லை, அவ்வளோதான் சொல்லணும். அப்போ வந்தபோது இந்த மாதிரி இந்த நாடக குழு ஒன்று ஆரம்பித்து நாடகம் போடலாம்னு நினச்சோம். அப்போ திரு சோ ராமசாமி அவர்கள்
அட்வொகேட் லா முடிச்சுட்டு அவர் ஒரு நாடகத்தை எழுதி யார் போடுவா யார் போடுவான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாருங்க. அப்போ சொன்னால் நாங்களே ஆரம்பிப்போம்ட்டு இஃப் ஐ கெட் இட் என்னிடம் கிடைத்தால் அப்படின்னு ஒரு நாடகத்தை 1959 இனாகிரேட் பண்ணோம். அதில் ஒரு பத்திரிகை ஆஃபீஸில் 3 கேரக்டர், பத்திரிகை எடிட்டர் பேர் இடும்பன், உதவி ஆசிரியர் பேர் ஆட்டம்பாம்,